வணக்கம் மக்களே! என்னுடைய கிச்சன்ல ரொம்ப நாளா ஒரு ஐட்டத்த மாத்தணும்னு நெனச்சுட்டே இருந்தேன். அதுக்கான டைமும் வந்துடுச்சு. Amazonல ஆர்டர் போட்டு அது வீட்டுக்கும் டெலிவரி பண்ணிட்டாங்க. அது என்னதுன்றது பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஐட்டம் நான் வாங்குறப்போ ஒரு $50 டிஸ்கவுண்ட்ல வாங்குனேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனுடைய ஒரிஜினல் பிரைஸ் வந்து $250. ஆனா நான் இத வந்து $198 கிட்டக்க தான் வாங்குனேன். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம ஆட் டூ கார்ட் போடும்போது "சீ அதர் ஆப்ஷன்ஸ் டூ பை" அப்படின்ற மாரி Amazonல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அத கிளிக் பண்ணிங்கன்னா, யூஸ்டு இல்ல ஓப்பன் பாக்ஸ் அந்த மாரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் வந்து யூஸ்டு லைக் நியூ அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணேன். சரி அது என்ன யூஸ்டு லைக் நியூ அப்படின்னு நிறைய ரிவ்யூஸ் பார்க்குறப்போ இந்த ஒரிஜினல் பேக்கேஜ் இல்லைங்களா, ஏதாவது வந்து ஒரு ஃபால்ட் இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் உடஞ்சி போயிருக்கும், இல்லைன்னா உள்ளே வந்து இந்த கவர்லாம் சுற்றி வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ இது யாரும் யூஸ் பண்ணது கிடையாது. பட் பிகாஸ் ஆஃப் அந்த பாக்ஸோட டேமேஜ், ஒரிஜினல் பாக்ஸோட டேமேஜ் அப்படின்றதுனால இது ஒரு $50க்கு கம்மியாக போடுறோம் அப்படின்ற மாதிரி போட்டிருந்துச்சு. அதனால நானும் வாங்கிட்டேன். சரி இதில் ஏதாவது ஒரிஜினல் ப்ராடக்ட்டில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரிட்டர்ன் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் வாங்கினேன். அண்ட் இது வந்து ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது. நான் பர்சனலாக என் வீட்டுக்காக வாங்கினது தான். ஸோ இதை ப்ரொமோஷனல் வீடியோன்னு நினச்சிக்க போகிறீங்க, அப்படிலாம் கிடையாது. ஸோ இந்த பிராண்டை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலரில் பிங்க் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் இருந்துச்சு. ஸோ இந்த பேக்கேஜில் என்ன ப்ராப்ளம் அப்படின்றத இப்போ நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு டென்ட் இருக்குது பாருங்கள், இதுதான் ப்ராப்ளம். ஸோ நான் கூட இது ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இது கரெக்டாக அந்த கிரைண்டருடைய அந்த கப் இருக்கும் இல்லையா, அந்த கப்பில் வேறு டென்ட் இருக்கிற மாதிரி இருக்கே, ஒரு வேளை வந்து அதில் எங்கேயாவது உடஞ்சி போயிருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிரைண்டரில் எந்த விதமான டென்ட்டோ எதுவும் இல்லை, எந்த விதமான பார்ட்ஸ் எதுவுமே மிஸ் ஆகலை. ப்ளஸ் கிரைண்டர் வந்து நியூ ப்ராடக்ட் தான், முன்னாடி யூஸ் பண்ண ப்ராடக்ட்டும் இல்லை. இதனுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டரு. என்னுடைய பழைய கிரைண்டரோட கெப்பாசிட்டி வந்து 1.25 லிட்டர்ஸு. அதால் எனக்கு மாவு அரைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதுக்காகவேவாவது கொஞ்சம் புதுசாக ஒரு கிரைண்டர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரைண்டர் வாங்கினேன். இதனோட கலர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அப்படி ஒரு க்யூட்டான பிங்க் கலர் வித் பிளாக் காம்பினேஷன். அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்டோன் இருக்கிற மாதிரி கிரைண்டர். ஸோ ஐ திங்க் இது வேகமாக மாவு அரைச்சி கொடுத்துரும், மாவு சூடாகாதுன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். ஸோ இதுதாங்க ஒரிஜினல் ப்ராடக்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளஸ் இதில் நான் மாவும் அரைச்சி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். என்னுடைய மாவு சூடாகலை, நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப நேரம் நான் வந்து ஒரு 3/4 மணி நேரம் கிட்டக்க அரைச்சேன். கிரைண்டர் சூடாச்சு, பட் ஆனால் மாவு சூடாகலை. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட் தான். இந்த விலாக் இதோட முடிஞ்சிச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க.